Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா நான் அவளோட நெகட்டிவ் வைப்ரேஷனம் சத்யா விஷ்ணுவை சாடும் ஆயிஷா காதலன் அதை பற்றி பார்ப்போம். சத்யா சீரியல் ஹீரோயின் ஆயிஷா தனது முன்னாள் காதலர் விக்கிதேவ் மீது சென்னை காவல் நிலையத்தில் சில தினங்களுக்கு முன்பு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அது தொடர்பாக விக்கிதேவிடம் பேசினோம். கேரளாவில இருந்து அந்த பொண்ணை சென்னைக்கு கூட்டி வந்ததே நான் தான். பொன்மகள் வந்தால் தொடர் வாய்ப்பும் ஏ மூலமா கிடைச்சதுதான். இங்க வந்து நாங்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தோம். ஷூட்டிங் அழைச்சிட்டு போற டிரைவர் வேலையில இருந்து துணிகளை துவச்சு போடுறது வரைக்கும் எல்லா வேலைகளையும் அந்த பொண்ணுக்காக செஞ்சிருக்கேன். ஆனா சமீபமா டிவி இண்டஸ்ட்ரியில் நடக்கிற அதே விஷயம்தான் என் வாழ்க்கையிலையும் நடந்துடுச்சு. அது வேற ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே ஒரு காதல் இருந்தாலும் கமிட் ஆகிற சீரியல்ல ஜோடியா நடிக்கிறவங்க கூட மறுபடியும் காதல் அரங்கேறுகிற கொடுமைதான் அது. சத்யா தொடர்ல ஹீரோவா நடிக்கிற விஷ்ணுவுடன் நெருக்கமா பழக தொடங்கின பிறகு என்னை விட்டு விலகிட்டாங்க ஆயிஷா. அது எப்படி ஓவர் நைட்ல மனசு மாறுவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது என குமுறியவர், இன்னைக்கு ஆயிஷாவுக்கு பிறந்த நாள், நான் அவங்கள பழி வாங்கவோ அல்லது அவங்கள பழைய வாழ்க்கையை குறித்து அவதூறு பரப்பவோ விரும்பல. ஆனா விஷ்ணு ஆயிஷாவை சுத்தி இருந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் என்னை மறைமுகமா குறிப்பிட்டு போஸ்ட் பண்ணி இருக்கார். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி இப்ப எனக்கு புரியுது. உதவி இயக்குனரா இருந்தனா ஆயிஷாவுடன் செலவிட்ட நாட்களை எனக்காக பயன்படுத்தி இருந்தேன்னா இந்த நேரம் ஒரு டைரக்டரா ஆனாலும் ஆகியிருப்பேன். எல்லாம் நேரம், வேற என்ன சொல்றது என்கிறார் விக்கி. போலீஸ் புகார் குறித்து கேட்டதற்கு ஆயிஷா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நான் டெலீட் பண்ணினதா புகார் தந்திருக்காங்க. அந்த பக்கம் என்னோட மின்னஞ்சல் முகவரியில் இருந்து கிரியேட் செய்தது, அதனால தான் டெலீட் செய்தேன். போலீஸ் கிட்டையும் இந்த விவரத்தை சொல்லிட்டேன் என்கிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் சின்னத்திரை வீடியோஸ் பார்க்க எங்க சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.